Hi friends, welcome to Rechi times. நம்ம இன்னைக்கு மணக்க மட்டன் சுக்கா எப்படி செய்யணுங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இந்த மட்டனை மஞ்சள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். முதல்ல இந்த மட்டனை ப்ரெஷர் குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். முதல்ல குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ இதில் நான் கழுவி வச்ச மட்டனை சேர்த்துக்கிறேன். இது ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வதக்கிக்கிறேன். பாருங்கள், இதிலிருந்து கொஞ்சம் தண்ணி வெளியே வந்திருக்கும். இப்போ இதில் மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த குக்கரை நம்ம மூடி வச்சிடலாம். நான் ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு நம்ம தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானதும் 3 ஸ்பூன் தனியா, இதை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இதில் 4 வத்தல் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, இதெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி இதிலிருந்து ஒரு நல்ல மணம் வரும். இப்போ இந்த டைமில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது ஆறுனதும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பூண்டு, 8 சின்ன வெங்காயம், இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மட்டன் சுக்கா செஞ்சிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானதும் 1 ஸ்பூன் நெய், 1 ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் நான் கருவேப்பிலைகளை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேருங்க, நம்ம ஏற்கனவே மட்டன் வேக வைக்கும்போது அதுலேயும் உப்பு சேர்த்துருக்கோம்.
ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் தண்ணி நிறையா இருக்கும். இப்போ இந்த தண்ணி வற்றி கிரேவி நல்லா கெட்டியாகிற வரைக்கும் அடுப்பிலே இருக்கட்டும். பாருங்கள் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வற்றிட்டு இருக்கு. மட்டன் சுக்கா நல்லா கெட்டியாகிடுச்சு. நான் இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு இறக்கிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம மட்டன் சுக்கா ரெடி ஆகிடுச்சு. பார்த்ததுமே சாப்பிட்ணுன்னு தோணுது. இதே மாதிரி செஞ்சும் பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி அப்புறம் சூடான சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.